அடிக்கடி தும்மல் சளி வந்துகிட்டே இருக்கிறது இந்த பிரச்சனை ஏதோ ஒண்ணு இவங்களுக்கு அலர்ஜி ஆகுது. இந்த அலர்ஜியை அமுக்கும் விதமாக சப்ரஸ் பண்ணும் விதமாக சைசால்ங்கிற மாத்திரையை போட்டு இவங்க வந்து அமுக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது நிரந்தர தீர்வா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. என்னைக்குமே ஒரு சளியை உள்ளேயே அமுக்குறது சப்ரஸ் பண்றதுங்கிறது அதுக்கு தீர்வு கிடையாது. அந்த சளியானது முற்றிலும் வெளியே வர்றதுதான் முழுமையான நல்ல மருத்துவம். பின்னாடி நமக்கு ரெக்கவரி ஆகாம நல்ல பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான மருத்துவம். இதை நம்மளோட சித்த மருத்துவம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சளி வருது அப்ப அப்படின்னா இவங்களுடைய ஹியூமன் பவர்ல இவங்க கம்மியா இருப்பாங்க. இன்னொன்னு அதிகமா காலை பொழுதெல்லாம் சளி இருக்குன்னா ஒரு குளிர்ந்த சூழ்நிலை அவங்களுக்கு செட் ஆகல, அல்லது ஒரு சமைக்கும் போது தும்மல் வருதுன்னா இந்த சமையல் பொருட்கள்ல காரணிகள்ல ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு ஸ்மெல்ல ஏற்படுத்துது, அலர்ஜியை கிரியேட் பண்ணி இவங்களுக்கு இருமல் தும்மல் அதிகமா வந்துட்டு இருக்கு. இதை நம்ம ஸ்டாப் பண்ணி என்ன விஷயங்கிறத கண்டுபிடிச்சு தும்மலுக்கான காரணத்தையும் இந்த அலர்ஜியை ஏற்படுத்துறதுக்கான காரணத்தையும் கண்டறிந்து இதற்கு மருத்துவ முறைகள் கொடுத்தாலே இந்த தும்மலானது நிரந்தரமாக குணப்படுத்தப்படுமா. ஒன்றும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து அப்படியே அமுக்கிறதுக்காக சப்ரஸ் பண்றதுக்காக எந்த ஒரு மாத்திரைகள் போட்டாலும் இது இன்னொரு பிரச்சனையை கொண்டு ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும். தயவு செய்து நீங்க இதற்கு முறையான சிகிச்சை நம்ம எடுக்கும் போதுதான் இந்த ரூட் கிளியர் ஆகும். இந்த சைனஸ் மாதிரியான மூக்கோளுகள் இந்த தும்மல் பிரச்சனைகள் முழுமையா சரியாயிரும். நீங்க முடிந்தால் நேரில் வந்து பாருங்கம்மா.